அப்போதையே மஞ்சள் பிடிச்சி தான் புலையாரை உருவாக்குனாங்க. நம்மளும் ஈகோ ஃப்ரெண்ட்லியா மஞ்சள் புலையார் செய்யலாம் வாங்க. 1/2 கப் மஞ்சள் தூள், 1/2 கப் மைதா, 1/2 கப் தண்ணி. நல்லா சாஃப்டா பிசைஞ்சுக்குங்க. பிள்ளையார் பிடிச்சிட்டு மஞ்சள் பிள்ளையார் செய்யலாம். இந்த மாதிரி உருண்டைய உருட்டிக்குங்க. இந்த மீடியம் சைஸ் பால் தான் பேஸ். இத நல்லா பிரஸ் பண்ணிக்குங்க. இந்த பிக் பால் எடுத்து பேஸ்ல வைங்க. இதுதான் பொம்பி. ரொம்ப ரவுண்டா இருக்கு, ஷேப் பண்ணிக்கலாம். காலை இப்படி ரோல் பண்ணிக்குங்க. எண்டா லைட்டா பிரஸ் பண்ணிக்குங்க. 2 காலையும் இப்போ பேஸ்ல வைக்கணும். இன்னும் 2 பால் எடுத்து கையை ரோல் பண்ணிக்குங்க. இப்படி வி ஷேப்ல பெண்ட் பண்ணுங்க. கையை இங்க வைக்கணும். ரைட் ஹேண்ட் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி வைக்கணும். லெஃப்ட் ஹேண்ட்ல கொழுக்கட்டை வைக்க போறோம். இப்போ கயிறா வச்சிருங்க. ஹெட்டா இப்போ மேல வைங்க. இந்த மாதிரி தண்ணி தொட்டு சேர்த்துக்குங்க. இப்படி கோன் ஷேப்ல செஞ்சு தும்பிக்கைய வைங்க. ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி செஞ்சு கால் வைக்கணும். இப்போ கிரீடம் செய்யலாம். மூஷிகா வாகனருக்கு குட்டி எலி செய்ய போறோம். ஒரு பால் எடுத்து பிரஸ் பண்ணி கொழுக்கட்டை பிளேட் செய்யுங்க. இப்போ புள்ளையார டெக்கரேட் பண்ண போறோம். கண்ணுக்கு மிளகு, எள்ளி கண்ணுக்கு கடுகு வைங்க. விபூதி குங்குமம் வைங்க. கொழுக்கட்டைய பிள்ளையாருக்கு வைங்க. எலிக்கு ஒரு கொழுக்கட்டை, இந்த எலி சாப்பிடு. பிளேட்ல எல்லா கொழுக்கட்டையும் வைங்க. தந்ததுக்கு தந்தூரி குச்சி. நாங்க இப்படிதான் வருஷம் ஈகோ ஃப்ரெண்ட்லி புலையார் செய்யறோம். அரிசி மாவு பிள்ளையார், களிமண் பிள்ளையார், ஏர் ட்ரை கிளே பிள்ளையார். சூழலாம் பாதிக்காம, நீர்நிலைகளை பொல்யூட் பண்ணாம, கொரோனா காலத்துல கூட்டத்துல போய் கலர் புலையாரா வாங்காம, நீங்களும் வீட்டிலேயே ஈகோ ஃப்ரெண்ட்லி புலையார் செய்யுங்க.